ஸோ பாருங்கள், இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எப்படி ஆப்ரேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு லிவர் ஃபங்க்ஷன் பார்க்கலாம். 8 ஆப்ரேஷனும் நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு ஆப்ரேட் பண்ணி காட்டுறேன். ஸோ நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம வண்டியில் ஏறியாச்சு. ஸோ இது 2013 மாடல் வண்டி. ஸோ 2013 மாடல் வண்டி. நம்ம இப்போது எப்படி ஆப்ரேட் பண்ணுறது சிம்பிளாக சொல்லித்தரேன் பாருங்கள். நம்ம சேனலில் நிறையா டிப்ஸு ஜேசிபி பற்றி வந்துக்கிட்டே இருக்கும் வீடியோ. ஸோ பாருங்கள், நமக்கு டைம் தான் கிடைக்க மாட்டேங்குது, வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இது எப்படி ஆப்ரேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து மல்டிபிள், அதாவது கிராஸ் டைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டைப்பில் தான் இது ஆப்ரேஷன். ஒவ்வொரு லிவர்லேயும் 4 ஆப்ரேஷன் இருக்குது. இதில் ஒரு 4 ஆப்ரேஷன், இதில் ஒரு 4 ஆப்ரேஷன் இருக்குது. இந்த லெஃப்ட் ஹேண்ட் பார்த்திங்கனாக்கா பூமும் ஸ்விங்கு. பூமு அதான் இந்த பூமு இது இருக்குல்ல பார்த்தீங்களா, இது வந்து பூமு. ஸ்விங்கு கீழே அந்த ரெட் கலர் சப்போர்ட்டர் இருக்குது பாருங்க, அது ஸ்விங் சிலிண்டரு கீழே இருக்கும், அது ஆப்ரேட் பண்ணுறது. ஸோ சிம்பிளாக பார்க்கணுன்னா இது வந்து டிப்பரும் பக்கெட் ஆப்ரேஷனும் இந்த ரைட் ஹேண்டில் இருக்கிறது. ஸோ ரெண்டுத்தையும் வெவ்வேறு மூமெண்ட்டில் நம்ம ஆப்ரேட் பண்ணால் மட்டும்தான் நம்ம கரெக்டாக வேலை செய்ய முடியும். ஸோ அந்த ஆப்ரேஷனை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு இது வந்து சும்மா கிடையாதுங்க, எல்லா ஆப்ரேட்டரும் வந்து ஈஸியாக பண்ணிடுறாங்க. 2 லிவர் இருக்குது, பிடிச்சிட்டு அப்படியே கடகடன்னு ஆட்டிட்டு போயிடுறாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதான் தப்பு. ஸோ அப்படி கிடையாது. ஸோ வீடியோ தொடர்ந்து பாருங்கள் முழுசாக, அப்போ தான் நீங்கள் பாதியிலே ஸ்கிப் பண்ணிங்கன்னா எதுவுமே தெரியாத போயிடும். ஸோ பாருங்கள், ஸ்டார்ட் பண்ணுறோம். நம்ம எல்லாமே பக்காவாக ஒர்க் ஆகுது. இதே போல் பேட்ரி இல்லை ஏன் வண்டி ஆஃப் ஆகுது, அதாவது ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம பேட்ரி எடுத்துட்டோம்னாக்கா வண்டி ஆஃப் ஆகிடும். அது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு சின்னதாக டிப்ஸ் சொல்கிறோம். அது நம்ம சேஃப்டிக்காக தான் அந்த மாதிரி பண்ணிருக்காங்க. ஸோ இந்த வண்டியில் அந்த மாதிரி கிடையாது, அது நம்ம டேரெக்டாக பண்ணியாச்சு. அதாவது பேட்ரி எடுத்துகிட்டா கூட வண்டி ஸ்டார்ட்லேயே தான் இருக்கும். ஸோ பாருங்கள், நான் எப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். லெஃப்ட் ஹேண்டை வச்சுக்கிட்டோம், லைட்டாக ப்ளே இருக்குது, அதான் பால் ஜெயின்லாம் மாற்றியும் அப்பயும் ப்ளே இருக்குது. ஸோ ஒரு பரவாயில்ல, ஓகே, பழைய வண்டி தானே. ஸோ பாருங்கள், கிராஸ் டைப்பு ஃபஸ்ட்டு நம்ம, அதாவது ப்ளஸ்ஸு இன்ட்டு மைனஸு அந்த மாதிரி இருக்குல்ல, அது மல்டிபிள் பெருக்கல் குறின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி. இதே கேட்டர் பில்லர் பார்த்திங்கனாக்கா 2 ஆப்ஷன்லேயும் ப்ளஸ்ஸு டைப்லேயும் ஒர்க் ஆகும், அதே போல் கிராஸ் மல்டிபிள் டைப்லேயும் ஒர்க் ஆகும். ஸோ அந்த வண்டி செம்மையாக இருக்கும். அது நமக்கு எந்த ஆப்ஷனில் ஈஸியாக இருக்கோ ஆப்ரேட் பண்ணுறதுக்கு அந்த ஆப்ஷனில் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ இந்த ஆப்ரேட் பண்ணுறது வெரி சுலபம் கிடையாதுங்க. கண்ணு பார்க்கணும், கண்ணு பார்க்குறதுக்கு ஏற்ற மாதிரி வேலை செய்யணும். நமக்கு 2 கையும் வேறு மூமெண்ட்டில் பண்ணால் மட்டும்தான் கரெக்டாக இது நடக்கும், இல்லைனா கண்டிப்பாக கிடையாது. நம்ம ஃபஸ்ட்டு ஸ்விங் பார்க்கலாம். ஸோ ஸ்விங் பாருங்கள், லெஃப்ட் ஹேண்டில் இந்த பக்கம் தள்ளினாக்கா ஸ்விங்கு. ஸோ ஆகுதா ஸ்விங்கு பாருங்கள், உங்களுக்கு தெரியும், ஆயிடுச்சு. அதே போல் இந்த பக்கம் ரைட் ஹேண்ட் சைடு தள்ளினீங்கனாக்கா அதே பெருக்கல் குறியில் மாதிரியே தள்ளணும், இந்த பக்கம் ஸ்விங் ஆகுது. ஸோ ஓகேவா, ஆகுதா. ஸோ இன்னொன்று என்னென்னா, இந்த ஸ்விங் மட்டும் இந்த மாதிரி கற்றுக்குங்க, லெஃப்ட்டு ரைட்டு. ஸோ லெஃப்ட் சைடு தள்ளினீங்கன்னா லெஃப்ட் சைடு போகும், ரைட் சைடு தள்ளினீங்கன்னா ரைட் சைடு போகும், ஓகேங்களா. அதே போல் நம்ம வேறு ஆப்ரேட்லாம் எப்படிப்பா அப்படின்னாக்கா, அதுவும் இந்த மாதிரியே ஞாபகம் வச்சுக்கணுமா அப்படின்ல, ஈஸியாக சொல்கிறேன் பாருங்கள். நம்ம பக்கம், அதாவது சீட்டு பக்கம் இருக்கிற இந்த சீட்டு பக்கம் லிவரை ஃபுல்லாக இழுத்தாவே என்ன ஆகும், ஓப்பன் ஆகும் பாருங்கள். அந்த பக்கம் தள்ளினா க்ளோஸ் ஆகும், அந்த பக்கம் வண்டிக்கு வெளிப்பக்கம் தள்ளினாக்கா க்ளோஸ் ஆகும். நம்ம பக்கம் இழுத்தாவே எல்லாமே க்ளோஸ் ஆகும், சரிங்களா. எல்லாம் பாருங்கள் தெரியும். அந்த பக்கம் தள்ளினா அந்த பக்கம் போகும், நம்ம பக்கம் இழுத்தாக்க நம்ம பக்கம் க்ளோஸ் ஆகும். ஸோ மெயினாக நம்ம பக்கம் இழுத்தாவே நம்ம பக்கம் எல்லாமே தள்ளும், நம்ம பக்கம் இழுக்கும், ஓகேவா. இப்போ ரைட் ஹேண்டில் பார்க்குறோம் நம்ம. அதே போல் பாருங்கள் தெரியும் மேலே. ஸோ இது பாருங்கள், இப்போ அங்கே பாருங்கள் பக்கெட் ஆப்ரேஷன் எப்படின்னு சொல்கிறேன். நான் நம்ம பக்கம் தான் லிவரை தள்ளுறேன், இங்கே பாருங்கள் சீட்டு பக்கமே தள்ளுறேன், அதை பாருங்கள் க்ளோஸ் ஆகுதா. அதே அந்த பக்கம் தள்ளுறேன் பாருங்கள், ஆப்போசிட் சைடு ஓப்பன் ஆகுதா, ஓகேவா. அதே டிப்பர் பாருங்கள், மேலே பக்கம் தள்ளினா மேலே பக்கம் ஓப்பன் ஆகும், கீழே பக்கம் தள்ளினா கீழே வரும், மேலே தள்ளினா மேலே போகும், கீழே தள்ளினா கீழே வரும். ஸோ சிம்பிள் ஆப்ரேஷன் தான் இது. வந்து சிம்பிளாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா அதான் தப்பு. இது பண்ணும்போது கரெக்டாக தான் இருக்கும், ஈஸியாக தான் இருக்கும்.
அதே நீங்கள் வேலை செய்யும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த கை வேறு மூமெண்ட்டில் இருக்கணும், இந்த கை வேறு மூமெண்ட்டில் இருந்தால் மட்டும்தான் வேலை கரெக்டாக செய்ய முடியும். அதே போல் இந்த ஜேசிபி ஆப்ரேட்டராக இருக்கிறவங்க எல்லோரும் பார்த்தீங்கன்னாக்கா பயங்கரமாக யோசிப்பாங்க, பயங்கரமாக திங்க் பண்ணுவாங்க, பயங்கரமாக மூலக்காரனாகவும் இருப்பாங்க, அதாவது புத்திசாலியாக இருப்பாங்கன்னு சொல்கிறேன். சரிங்களா? அவங்க நல்லா யோசிப்பாங்க, நல்லா பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க வந்து நம்மளோட பிரெயின் இருக்குது பார்த்தீங்களா, லெஃப்ட் சைடு ரைட் சைடுன்னு சொல்லுவாங்க. அந்த பிரெயின் வந்து வேறு அதாவது லெஃப்ட் ஹேண்ட் சைடு பிரெயின் ஃபுல்லாக ரைட் ஹேண்ட் சைடு கண்ட்ரோல் பண்ணும், ரைட் ஹேண்ட் சைடு பிரெயின் ஃபுல்லாக லெஃப்ட் ஹேண்ட் சைடு கண்ட்ரோல் பண்ணுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி நம்ம கரெக்டாக வேறு மூமெண்ட்டில் கொடுத்தா மட்டும்தான் இது கரெக்டாக வேலை செய்ய முடியும், இல்லைனா செய்ய முடியாது. ஸோ அது வந்து நீங்கள் சுலபம்னு நினச்சிடாதீங்க, ரொம்ப கடினம். நம்ம சொல்லியிருந்த ஏற்கனவே லிவரில் வந்து ஏஆர்வி, இந்த ஃப்ரண்ட் லோடர் அதுவும் ஏஆர்வி தான். பட் நம்ம ஃப்ரண்ட் லோடர் இருக்கிறதுல லோடர் அன்லோடர் வால்வுன்னு சொல்கிறோம். அதுலேயும் 2 இருக்குது, 2 ஸ்பூல் இருக்குது, அதுக்கு 2 ஏஆர்வி இருக்குது. பின்னாடி பார்த்தோன்னா ஒவ்வொரு ஸ்பூலுக்கும் 4 இருக்குது, மேலே 2 இருக்கும், கீழே 2 இருக்கும் ஒவ்வொரு ஸ்பூலுக்கும். இதில் ஒரு 8 இருக்குது, கீழே 4 மேலே 4 இருக்குது. ஸ்டெபிளைசருக்கு மட்டும் ஏஆர்வி கிடையாது, ஸ்டெபிளைசருக்கு மட்டும் ஏஆர்வி டேரெக்டாக அது பண்ணிருப்பாங்க. ஸோ நம்ம ஏஆர்வி பற்றி சிம்பிளாக ஒரு டயக்ராம் போட்டு அது என்ன ஃபங்க்ஷன் பண்ணுது அப்படின்னு சொல்கிறேன் நான் அடுத்த வீடியோவில் பாருங்கள். அதே போல் நிறையா இருக்குது வண்டியில் சொல்கிறதுக்கு, நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், நமக்கு டைம் தான் இல்லை. ஸோ மறக்காமல் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள். நான் சொல்கிறதெல்லாம் நல்லா இருக்கா பிடிச்சிருக்கா பார்த்துட்டு சொல்லுங்கள். ஸோ நம்ம வண்டியை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஸோ நமக்கு டீசல் மைலேஜ் தான் எப்பயுமே. இப்போ ஹைட்ராலிக் ஃபாஸ்ட்டாக இருந்தால் தான் டீசல் மைலேஜ் வரும். ஸோ ஹைட்ராலிக் ஃபாஸ்ட்டாக இல்லாமல் ஸ்லோவாக ஈத்துக்கிட்டு ஸ்லோவாக தூக்கிக்கிட்டு அந்த மாதிரி பண்ணிச்சுன்னா நமக்கு டீசல் மைலேஜே வராது. ஸோ ½ ஹவரில் செய்ய வேண்டிய வேலையை 1 ஹவரில் செய்கிற மாதிரி வரும். ஸோ நம்ம வண்டியை ஸ்லோவாக செய்கிறது வேறு, வண்டி ஸ்லோவாக செய்கிறது வேறு. நம்ம ஸ்லோவாக செஞ்சு அவரை ஜாஸ்தி பண்ணலாம், வண்டி ஸ்லோவாக செஞ்சதுனாக்கா நமக்கு டீசல் மைலேஜ் வராது, அவர் தான் ஜாஸ்தி ஆகும். ஸோ அப்போ பார்ட்டி வந்து நம்மளை திட்டுவாங்க. சரிங்களா? அதனால் எப்பயுமே வண்டி வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கணும், ஐடியிலே வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த வண்டி நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதே போல் ஒரு 500 கிலோவை பிடிச்சி தூக்குறீங்க அப்படின்னாக்கா தூக்கிடணும். தூக்க முடியல, ஒரு 500 கிலோவை தூக்க முடியல, அது வந்து ரொம்ப ஸ்லோவாக தூக்குது அப்படின்னா, அந்த 500 கிலோவை தூக்க முடியல அப்படின்னாக்கா அந்த ஏஆர்வி வால்வோட ஸ்ப்ரிங்கு வீக்காக இருக்கும், இல்லைனா அந்த ஏஆர்வி வீக்காக இருந்து ஆயிலை வந்து நம்ம டேங்க்குக்கு அனுப்பி விடுவோம். அது 400 கிலோ தூக்குற மாதிரி அதில் செட் பண்ணியிருக்காங்கன்னா 400 கிலோ பார் வரையும் ப்ரெஷர் வரையும் தாங்கும் அது. ஸோ அதுக்கப்புறம் வந்து தூக்க முடியல, ஓவர் ப்ரெஷர் போச்சு அப்படின்னாக்கா அந்த வால்வு ஓப்பன் ஆகி டேங்க்குக்கு அனுப்பி விட்ருவோம். அது சேஃப்டி, ப்ரெஷர் சேஃப்டி வால்வு இல்லை சேஃப்டி வால்வு நிறையா இருக்குது அது பேருக்கு. ஸோ அதுதான் ஏஆர்வி. ஸோ மறக்காமல் சேனலை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், அப்போ தான் நம்ம வீடியோ சொல்கிறோம் என்ன போடுறோம் அப்படிங்கிறது தெரிய வரும். சரிங்களா? ஸோ பாருங்கள், நான் 2006 மாடல் ஒரு வண்டி இருக்குது, அந்த வண்டிலையும் நான் சொல்கிறேன் தெளிவாக. அதில் ஏஆர்வி பிரச்சனை, ஹைட்ராலிக் ஸ்லோவாக இருக்குது. ஸோ இப்போ பார்த்துக்குங்க. ஸோ நம்ம வீடியோ முடிச்சிக்கலாம். பாருங்கள் தெரியும், இதில் 2013 தான், பக்காவாக இருக்குது வண்டி. இது எல்லா கண்டிஷனும் பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணுறோம் நாங்கள். ஸோ பேட்ரி டிப்ஸு நான் சொல்கிறேன் அடுத்த வீடியோவில் பாருங்கள் கண்டிப்பாக. அதுக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி விட்ருங்க. என்ன வரப்போகுது பண்ணி விட்ருங்க. நன்றி.